வணக்கம் அண்ட் வெல்கம் டு ராஜேஷ் கிச்சன். இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கிறது சுவையான மிளகு குழம்பு. இது சுவை மட்டும் இல்லை, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி, இருமல், காய்ச்சல் இருக்கவங்களுக்கு இந்த குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா வாய்க்கு ருசியாகவும் இருக்கும். அட் த சேம் டைம் சளியெல்லாம் எடுத்துரும். இந்த குழம்பு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற மிளகு குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் வறுத்து வச்சுக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 10 மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி, எந்த அரிசினாலும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இதை வறுத்து விட்டுக்கலாம். இது எல்லாமே ட்ரையாக தான் வறுக்கணும். ஒரு பவுடர் மாதிரி வரும். நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். கொஞ்சம் ஆறவும் இதை அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயவும் ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு இதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் காயவுமே ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, அடுத்ததாக ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4 வரமிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 10 லிட்டர் எடுத்து போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு முழுமையான மருந்து குழம்பு தான். சளி, காய்ச்சல் இருக்கவங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக க்யூர் ஆகும். கொஞ்சம் வேலை இருக்குன்னு பார்க்காம செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. நல்ல வாசனை வருது. ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட இதை வதக்கியிருக்கேன் நான் சிம்மில் வச்சு தான் வதக்கியிருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த அந்த கடலைப்பருப்பு அந்த இதெல்லாம் இருக்குல்ல, ட்ரையாக வறுத்து வச்சுருக்கோம்ல, எண்ணெய் ஊற்றாமல் அதை இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். இப்போ நம்ம ட்ரையாக அரைச்சி வச்ச பவுடர் ரெடி ஆகிடுச்சு. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம எண்ணெயில் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை அரைச்சிக்கலாம். கொஞ்சம் ஆற வச்சு அரைக்கணும். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடணும். குறைன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் விடணும் இந்த குழம்புக்கு. எண்ணெய் காயும் 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 10 மிளகு போட்டிருக்கோம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு மிளகா, வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் அளவுக்கு உரித்து இப்படி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூடு ஒரு முழு வெள்ளைப்பூடு எடுத்து சேர்த்துருக்கோம். இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம், வெள்ளைப்பூடு நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக 1 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் சேர்க்குறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சு அந்த மசாலா விடுது. நம்ம எண்ணெய் ஊற்றி வதக்கி வச்சோம்ல, அதிலேருந்து அரைச்சோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இப்போது அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். ஏற்கனவே நம்ம வறுத்து தான் இதை அரைச்சிருக்கோம். இப்போ இந்த மிக்ஸி ஜாரையும் கழுவி ஊற்றிக்கலாம். நம்ம துவரம்பருப்புலாம் போட்டனால இதில் ஒட்டும்.
மிக்ஸி ஜாரை அலசி விட்ட தண்ணி இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அது நல்லா கொதிக்கட்டும். லைட்டாக ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சிக்கலாம். கரைச்சி இதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக புளி தண்ணி கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா 1 டம்ளர் அளவுக்கு விடணும். புளி தண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுறணும். கிண்டிட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்க்குறேன். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரப்போ நம்ம ஓப்பன் பண்ணால் போதும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும், வத்த குழம்பு மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த பவுடர், ட்ரையாக வறுத்து அரைச்சோம்ல, அதிலிருந்து 1 ஸ்பூன் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேங்காயெலாம் சேர்க்கல. இந்த இது நல்ல வாசமாக இருக்கும். குழம்புக்கு திக்னஸும் கிடைக்கும். இதில் நம்ம ஏற்கனவே அளவாக தான் போட்டு அரைச்சிருக்கோம். மீதி இருக்க பவுடர் ஒரு ஏர்டைட் பாட்டிலில் நம்ம போட்டு வச்சோம்னா நம்ம எல்லா குழம்புக்கும் சேர்த்துக்கலாம். வத்த குழம்பு, புளி குழம்புக்கெலாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இன்னும் இப்போ நம்மளோட மிளகு குழம்பு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. எண்ணெயெலாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு, கெட்டியாகவும் இருக்குது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இன்றைக்கி நம்ம செஞ்ச மிளகு குழம்பு உங்களுக்குலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது இது பயனுள்ளதாக அமையும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். கீப் சப்போர்ட்டிங் மீ.